ஹலோ வியூவர்ஸ், திஸ் இஸ் தக்ஷன் கேமிங். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எது பற்றினா கிளாஷ் ஸ்குவாட் ரேங்க் தான். நமக்கு யாராவது டீம்மேட்ஸ் கிடைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். யாருமே காணோம். ஏன்னா வீடியோ ஆரம்பிச்சு இவ்வளோ சின்ன இன்ட்ரோ போடல. இன்ட்ரோ பார்த்துருவாங்களா? போடா. செம்மையாக இருக்குது. நான் நிறைய அமௌண்ட் வாங்கிட்டேன். இதோட லெவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5th லெவலில் இருக்கேன். டோட்டல் லெவல் 6 தான் நினைக்கிறேன். 7th லெவல் வரைக்கும் இல்லைன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மற்ற பேர்லாம் பார்க்க மாதம் இருக்குது. ஆனால் காசு கொடுத்து வாங்கணுமே, நம்மக்கிட்ட எங்கேருந்து காசு இருக்குது? காசு கொடுத்தா வாங்கிடும். அதெல்லாம் காசு இல்லையே, என்ன பண்ணுறது? புளி தான் செம்ம மாதம் இருக்குது. பேக் டக்கு இந்த டக்கு கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. இவனும் நம்மள மாதிரி ஃப்ரீ ஃபயர் தான் விளாடுவான் போல். இப்போ எவனாவது கிடச்சிருக்கானு பார்க்கலாம். அடே எவனாவது வாங்கடா. ஒருத்தங்க கூட இல்லாமல் எப்படா மேட்ச் போடுறது? நான் இன்னும் கில்டே ஜாயின் பண்ணலையா? அது வேறு எனக்கு தெரியல. அதே நமக்கு இன்னும் தெரில இப்போ என்ன பண்ணுறதுன்னு. சரி, இந்த இது ஈவெண்ட்குள்ளேயாவது போய்க்கலாம். ஓஹோ, டெவலப் பண்ணணுமா? பாதிதான் என்னடா இது? டூல் பாக்ஸ். ஓ, நம்மள ஒருத்தன் கூப்பிட்றான். இதுதான் வந்துட்டேன். ஏய், நான் தான்டா பாஸ். வெளியே போடா லூஸு, வெளியே போடா. இப்போ பார்க்கலாம், வெளியே வந்துருப்பான்னு நினைக்கிறேன். வெளியே வந்துட்டான். இவனும் இதே பட்டு தான் வச்சுருக்கான். இப்போ நிறைய பேர் இந்த பட்டு தான் வச்சுருக்காங்க. ஆட்டோ மேட்ச் ஆன் பண்ணி வைக்கலாம். ஏன்னா நம்ம விளையாட போகிறது கிளாஷ் ஸ்குவாட் ரேங்க் இந்த மேட்ச். ரெடி கொடுறா. நம்ம டீம்மேட் ரெடி கொடுத்துட்டாப்புல. சரி, ஸ்டார்ட் பண்ணலாம். என்ன சீக்கிரம் ஸ்டார்ட் ஆகுது? சரி காய்ஸ், இப்போ நம்ம மேட்ச்சில் வந்தாச்சு. இப்போ மறுபடியும் நம்ம வீடியோ ஆரம்பிக்கலாம். இப்போ எவனாவது கையில் மாட்டட்டும். சும்மா மாட்டினா மட்டன். இதே நம்ம போய் மாட்டினோம் இதோட மோசமாக இருப்பாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக விளாடணும். இங்கே ஒருத்தன் தப்பிச்சு இந்த சைடாக வரதை நான் பார்த்துட்டேன். அதனால தான் இந்த பக்கம் ஓடி வரேன். எதுக்கும் கன்று கையில் வச்சுட்டு ஓடலாம். இல்லை திடீர்னு பார்த்தானுங்கன்னா நானா ப்ரோ பிளேயர் ஆச்சு. நான் அதுக்கு கன்று கையில் வச்சுட்டேன். நான் பாவி, அவன் அங்கேயே நின்றுட்டான். வரேன்டா, நான் தான்டா உனக்கு யமன்டா. இங்கே ஆஹா 110 ஹெட்ஷாட்லாம் உனக்கு. போடுறா வேற டீமெண்ட். போடுறா டீமெண்ட். போடுறா. ஐயோ, ஒருத்தனை முடிச்சா இன்னொருத்தன். சரி, அடுத்த மேட்ச் பார்த்துக்கலாம். நமக்கு ஜேடிலாம் ஒன்றும் விளங்கலை. சரி, இவன் கொஞ்சம் மொக்கையாக நின்றுட்டே இருக்கிறான். சரி, அடுத்த ஆளை பார்க்கலாம். பாட்டு பிளேயராக இருப்பானா, ஒரே இடத்துல நின்றுருக்கான். சரி, இவ்வளோ பார்க்கலாம். செம்ம கிட்டார் பேக்லாம் வச்சுட்டு மணி ட்ரெஸ்லாம் போட்டு மாசாக இருக்கா. கண்ணில் கிளாஸ் எல்லாம் போட்டு லைட்டை போட்டுக்கலாம். அப்படின்னு அடிச்சுட்டே இருக்கான். ரொம்ப லாங் ரேஞ்சில் நினைக்கிறான். வேற லெவல் மாஸ். இன்னும் ஒருத்தன் எங்கே போனான்னு தெரில. ஒருத்தனுக்காக தான் இப்போ வெயிட்டிங். இவனுக்கு ஒரு லைக் போட்டுலாம். 1 கிலோ 2 பேருக்கும் லைக் வந்துடுச்சு. 2 லைக்கு. இவனுக்கு 2 லைக். இவனுக்கு ஏதோ இங்கே ஒருத்தர் இருக்கான். அதோ வரலா பார்க்க பாட்டு மாதிரி இருந்தான். ஆனால் அவன் தான் ட்ரிபிள் கில் அடிச்சிருக்கான். ஒருத்தரோட டோன்ட் ஜட்ஜ் புக் பை இட்ஸ் கவர்னு சும்மா சொல்லியிருக்காங்க. சரி, போய் பார்ப்போம். இந்த மேட்ச் பார்க்கலாம், நம்ம ஜெயிக்கிறோமா இல்லை தோக்குறோமான்னு. இந்த மேட்ச் செம்ம சீரியஸாக போயிட்டுருக்கு. ஆனாலும் பார்க்கலாம். சீரியஸாக போனால் பார்க்காம என்ன பண்ணுறது? வாங்க பார்க்கலாம்.
சீக்கிரம் விடுங்கடா, என்னடா பண்ணுறீங்க? அவங்க போட்டாங்க பைபிளில். சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். வேகமாக போயிட்டுருக்கோம். புளி உரும்புது புளி உரும்பு. ஐயோ பாட்டு மறந்து போயிடுச்சு. ஒரு மாஸ் பாட்டு யோசிச்சு வச்சுருந்தேன். ஓசிக்கில்லு நம்ம எடுத்து போடு. இங்கே ஒருத்தருக்கா அம்மா இருக்குல்ல அவன் ஏதோ அவன் தான் இப்போ ஓசிக்கில் இருக்கான். நான் வந்து காப்பாற்று, ஹெல்ப் மீ ப்ளீஸ். அப்பாடா இவன் வந்து நம்மளை காப்பாற்றிருக்கான். ஆனால் ஓப்பன் வந்து காப்பாற்றுறான். அதுதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. மறுபடியுமா? ஏன் நான் என்ன பாவம் செய்தேன்? ஏன் என்னை சோதிக்கிறீர்கள்? பாட்டு கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும், பரவாயில்ல கேட்டுங்க. இந்த மேட்சும் நம்ம ஜெயித்தோம். ஆனால் ஒரே ஒரு கிலோ தான் அடிச்சிருக்கோம். ஆமாம், அதுவும் லைட்டாக ஓசி கிலோ தான், அதை நானே ஒத்துக்கிறேன். இப்போ க்ளோவாக எடுப்போமா? ஒரு ஷார்ட் ரேஞ்ச் கன், ஒரு லாங் ரேஞ்ச் கன். க்ளோவில் அங்கே காசு இருக்கா? இல்லை. ஒரு ரெக்வஸ்ட் பண்ணலாம், யாராவது க்ளோ வாங்கி கொடுங்க. நமக்கு ஒருத்தன் வாங்கி கொடுத்துருக்கான். வேறு யாரும் இல்லை, அதோ இந்த Dakhin.22 தான். இப்போ நம்ம கொஞ்சம் சுற்றி கேர்ஃபுல்லாக அடிக்கலாம். அப்போ ஓப்பனில் போய் அடித்ததுனால தான் நமக்கு இவ்வளோ பிரச்சனை. இப்போ சுற்றிட்டு போய் 2 பேர் வரானுங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். 2 பேர் இல்லைன்னா வரட்டி அடிப்பானுங்க. ஒருத்தனே நம்ம 3 பேர். அவன் தான் நம்ம கில்டுக்கே சூப்பர் ஸ்டாரு. அது வேற யாரும் இல்லைண்ணா. அவனே எலிமினேட் ஆகிட்டானா? சூப்பர் சூப்பர். வேற லெவல். 3 மேட்ச் அசால்ட்டாக ஜெயிச்சாச்சு. இன்னும் ஒரே ஒரு மேட்ச் தான். இந்த மேட்ச் ஜெயிச்சா வேற முடியும். அப்புறம் நம்ம வீடியோ ஓரம் கண்டிச்சு போக வேண்டியதான். நான் இதெல்லாம் வாங்கி சும்மா தான். இப்போ பாருங்கள், இது பார்க்க செம்மையாக இருக்கும். காசு தீர்ந்து போயிடுச்சே பார்த்தீங்களா? இதுவே நம்ம கொஞ்சம் தான் வாங்கினோம், அதுவே செம்மையாக இருக்கும். இங்கே பாருங்க, எல்லாரும் அதே மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. காப்பி கேட்டுன்னு இவங்க தான் சொல்லுவாங்க எல்லாரும். ஐயோ பரவாயில்ல, நான் போகிறேன் மேலே மேலே. சீக்கிரம் போடா, ரொம்ப லேட் ஆகுது. அங்கே எவனோ இருக்கான். நம்ம ஹேக்கர் வேறு யாரும் இல்லை, நம்ம பக்கத்து வீட்டுக்கு போடலாம். என்ன, நான் ஒரு 5 ரூபா காசு கொடுத்தேன், அதுக்காக எனக்கு ரொம்ப விசுவாசமாக வேலை செய்கிறான். 5 ரூபாய்க்கு இப்படின்னா 50,000 ரூபாய் கொடுத்தா இவ்வளோ விசுவாசமாக இருப்பான். இதுதான் நான் 3 பேரை பார்த்தேன், அதனால தான் அறக்க பறக்க ஓடி போகிறேன். நான் ஓடி போகிறேன். ரோலா போடுவாங்கன்னா மண்டையை உடச்சிருவானுங்க. இங்கே ஜாக்கிரதை ஆடுங்க. ஓடு, ஃப்ளூக்லேயே அடிச்சிட்டேன். ஐயையோ மாட்டிக்கினேன், லோவால போட்டு மாட்டிக்கினேன். இன்னும் ஒருத்தங்க, அந்த ஒத்த பயபுள்ள எங்க இதோ பின்னாடி இருக்கிறோம். சீக்கிரம் எங்க அந்த பிளாக் ஷீப்? ஹூ இஸ் த பிளாக் ஷீப்? வேர் இஸ் த பிளாக் ஷீப்? எங்க அவன்? ஆளையே காணோம். இந்த புஷ்ல தீட்டு ஒழிஞ்சிருக்கானோ? இங்க இருக்கான். லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க, அதோட மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை பாய்.